இருக்கவங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து அந்த பொருளை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால் வந்து நம்மளுமே இந்த 6 பொருளை எடுத்துகிட்டு கொஞ்ச நாளைக்கு ஒரு மண்டலத்துக்காவது நீங்கள் குடிச்சு பாருங்கள், உங்கள் உடம்புல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த 6 பொருள் என்ன அப்படின்னு ரொம்ப சிம்பிளான பொருள் தான், எல்லாமே நம்ம பக்கத்தில் இருக்க கடையிலே கிடைக்கும். ஒன்று வந்து சுக்கு, இன்னொன்று வந்து மிளகு, இன்னொன்று வந்து திப்பிலி, இன்னொன்று வந்து வர கொத்தமல்லி, அதாவது சில ஊரில் வந்து தனியான்னு சொல்லுவாங்க இல்லையா, கொத்தமல்லி விதை, இந்த வர கொத்தமல்லி. இன்னொன்று வந்து அப்புறம் அதிமதுரம், அதுக்கப்புறம் வந்து சித்தரத்தை. இந்த 6 பொருள் தாங்க. இந்த 6 பொருள் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. சூடு பிரச்சனையாக கிடையாது, சளி தொந்தரவாக கிடையாது, மலச்சிக்கல் இருக்கா கிடையாது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது இந்த 6 பொருள் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா. இந்த 6 பொருளை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, சுக்கு வந்து நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். சுக்கு,